ஹலோ மை டியர் மக்களே, வெல்கம் டு லுக் வித் மனோ. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்நாடகால இருக்க உடுப்பிங்கிற ஒரு ஸ்டேட்டுக்கு தான் வந்திருக்கோம். இந்த உடுப்பில பாத்தீங்கன்னா ஒரு ஐஸ்லேண்ட் இருக்கு. அதாவது ஒரு தனி தீவு இருக்கு. இந்த தனி தீவுக்கு நம்ம போட் பிடிச்சு போட்ல பயணம் செஞ்சு அந்த தீவுக்கு போய் அங்க நம்ம பிளாக் பண்ண போறோம். ஸோ என் கூட சேர்ந்து நீங்களும் டிராவல் பண்ணுங்க. நான் உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன். இந்த வீடியோ செம்ம ஃபன்னா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஏன் அப்படின்னா எனக்கே இந்த வீடியோ எடுக்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அந்த ஐஸ்லாண்ட்ல இருக்க வியூஸ் பாத்தீங்கன்னா அந்த பீச்சோட வியூஸ் அவ்வளோ அழகா இருந்துச்சு. ஸோ அதை நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ணீங்கன்னா அப்புறம் நீங்க தான் வருத்தப்படுவீங்க. அங்க பார்த்தீங்கன்னா, ஒரு சின்னதா ஒரு மலை மாரி இருக்கும் பார்த்தீங்களா? அதுதான் அந்த ஐஸ்லேண்டு. அங்க தான் இப்ப நம்ம போக போறோம். பார்த்தீங்களா? ஜூம் பண்ணி காட்டுறேன். ஓரளவுக்கு ஜூம் பண்ணா தெரியுது. ஸோ கிட்டத்துல போய் அங்க இறங்கி செம்மையா எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். வாங்க போலாம். அதுக்கு முன்னாடி இந்த கழுக பாருங்க. நம்ம கூட சேர்ந்து இந்த கழுகும் பயணம் பண்ண போகுது. இந்த ஐஸ்லாண்டுக்கு போறதுக்கு ஏகப்பட்ட மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. எக்கச்சக்க போட் வந்துட்டு போயிட்டே இருந்துச்சு. ரொட்டீனா வந்துட்டே இருந்துச்சு. நம்ம ஒரு போட்ட பிடிச்சு உள்ள போறோம். செம்ம ஃபன் பண்ண போறோம். இப்ப இந்த ஒரு போட் வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? இந்த போட்ல ஒரு தமிழ் சாங் என்ன சாங்ன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தளபதியோட "வாத்தி கம்மிங்". கர்நாடகா ஸ்டேட்ல ஒரு தமிழ் சாங் போட்டு என்ஜாய் பண்ணிட்டு குத்திட்டு வராங்க. ஸோ இப்ப நம்மளும் போய் அந்த போட்ல இறங்கி குத்த போறோம். இந்த போட்ல வந்து லைஃப் ஜாக்கெட்லாம் குடுத்துருவாங்க. ஸோ சேஃப்டி பர்ப்பஸ் எல்லாம் இவங்க கரெக்ட்டா ஃபாலோ பண்றாங்க எல்லாருக்குமே. எல்லாருக்குமே ஒரு லைஃப் ஜாக்கெட் குடுத்துட்டு தான் அலோவ் பண்றாங்க உள்ளயே. போட்ல டிரைவர் வந்து போட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இப்ப வந்து போட் கிளம்பிருச்சு. நம்ம அந்த ஐஸ்லாண்ட நோக்கி போக போறோம். வாங்க போலாம். அதுக்கு முன்னாடி இங்க இருக்கிற அந்த நேச்சர் வியூஸு, அந்த அட்மாஸ்பியரு, அந்த போட்டு கிராசிங்கு இந்த மாரி நெறைய விஷயங்கள் வரும். மறக்காம பாருங்க. ஸ்கிப் பண்ணிறாதீங்க. செம்மையா இருக்கும். போட்ல போகும்போது நான் வந்து கசகசன்னு பேச விரும்பல. ஸோ நீங்களே அந்த நேச்சரோட வியூஸ பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ணுங்க. பேசாம ஸ்டாப் பண்ணிக்கிறேன். அப்பப்ப ஏதாச்சும் ஒரு வித்தியாசமான விஷயங்கள் வந்தா நான் வந்து உங்கட்ட சொல்றேன். போட்டோட ஸ்பீடுமே வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்லோலாம் இல்லங்க. செம்ம ஃபாஸ்ட்டா இருந்துச்சு. இப்ப போட்ல போகும்போதே பார்த்தீங்கன்னா, அங்க தான் தெரியும் அந்த ஐஸ்லேண்ட். அந்த ஐஸ்லேண்ட தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா, பொண்ணுங்க, பசங்க அப்படிங்கிற வேறுபாடுலாம் இல்லைங்க. எல்லாருமே சரிசமம் அப்படிங்கிற ஒரு இதுல எல்லாருமே சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு, என்ஜாய் பண்ணிட்டு, அந்த வியூஸ் எல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு வந்தாங்க. ஸோ டிராவலுங்கிறது எல்லாருக்குமே ஒரு பொதுவான விஷயம். எல்லாருமே டிராவல் பண்ணி என்ஜாய் பண்றது தான் நம்மளோட லைஃப். இந்த போட்டோட டூரேஷன் பார்த்தீங்கன்னா 20 மினிட்ஸ். 20 மினிட்ஸ் நம்ம போட்ல கூட்டு போவாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு போனதுக்கப்புறம் நம்ம எல்லாரையும் வேற ஒரு போட்டுக்கு மாத்திட்டு, அந்த பீச்சோட கடற்கரைக்கு கொண்டு போய் நிறுத்திருவாங்க. இப்போ வந்து நம்ம வேற போட்ல வந்து மாறப் போறோம் எல்லாரும். இந்த ஐஸ்லேண்ட்ல எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு மட்டும் பிளேஸ் கிடையாது. சில்ட்ரன்ஸ் ப்ளே பண்றதுக்கு நெறைய கேம்ஸ் இருக்கு. ஸ்பீட் போட் ரைடிங் இருக்கு, பாராசூட் ரைட் இருக்கு, பனானா ரைட் இருக்கு. இந்த மாரி நெறைய ரைட் இருக்கு. ஆனா ஒன் திங்
சாப்பாட்டுக்கு மட்டும் ஐஸ்லாந்து எதுவுமே கிடையாது. நம்ம கொண்டு வர சாப்பாட கூட டஸ்ட்பின்ல வாங்கி போட்டுருவாங்க. ஆனா உள்ளேயும் அந்த அளவுக்கு பெருசா வந்து சாப்பாடு அந்த மாரி எதுவும் கிடையாது. ஸோ நீங்க பசிய மட்டும் பொறுத்துக்கணும். அண்ணன் நங்கூரத்த போட்டாப்புல நச்சுன்னு. இப்ப நம்ம வந்து ஐஸ்லாண்ட்ல வந்து இறங்கிட்டோம். அந்த இடத்துல இருந்து இப்ப ஐஸ்லாண்டுக்கு வந்திருக்கோம். ஸோ வாங்க ஐஸ்லாண்ட சுத்தி பார்க்கலாம். வெல்கம் டு ஸ்டெயின் மேரிஸ் ஐஸ்லாண்ட். சூப்பரா இருக்கு அந்த என்ட்ரன்ஸோட வியூஸ்லாம். சரி வாங்க உள்ள போலாம். On 7th and on 18th of April 2022. இப்ப உள்ள வந்தாச்சு. ஆகா! அழகோ அழகு அவள் கண் அழகு. இங்க பார்த்தீங்கன்னா, உள்ள வந்தோனே, சரி ஏதாச்சும் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்ட்டு ஒரு மாங்காய் வாங்கினேன். இந்த மாங்காவோட ரேட்டு பார்த்தீங்கன்னா, சும்மா ஒரு கப்புல 5 பீஸ போட்டுட்டு ரூ. 50ன்னு சொல்லிட்டாய்ங்க. சரி வாங்க, நம்ம பீச்ச நோக்கி போலாம். பீச்சோட வியூஸ போய் பார்க்கலாம். வாங்க, வாங்க. ஆகா! செம்மையா இருக்கு. என்ன அழகு! எத்தனை அழகு! கோடி அழகு! கொட்டிட அழகு! இந்த ஐஸ்லாண்டோட வியூஸ் பார்த்தீங்கன்னா, சும்மா சூப்பரா இருந்துச்சு. சும்மா இன்பமா இருந்துச்சு. அப்படிங்கிற மாரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அந்த அளவுக்கு இந்த லொகேஷன் வந்து சூப்பரா இருந்துச்சு. இங்க ஒரு ஷார்ட் ஃபிலிமோ, ஒரு ஃபிலிமோ, ஒரு ஆல்பம் சாங்கோ அந்த அளவுக்கு எடுக்கலாம். ஏன்னா, அது இந்த லொகேஷன், பேக்ரவுண்டு, அந்த பீச்ல வர வியூஸ்லாம் செம்மையா இருந்துச்சு. ஸோ நீங்களும் பார்த்து ரசிச்சு பாருங்க. இன்னொன்னு சொல்லணும். எல்லா பீச்லயும் நான் வந்து பார்த்துருக்கேன். மணல் தான் இருக்கும். ஆனா இந்த ஒரு பீச்ல ஃபுல்லா சிற்பிகளா தான் இருந்துச்சு. அந்த சிற்பிகள் தான் மணல் மாரி அமைப்புல இருந்துச்சு. மணல் வந்து என் கண்ல படவே இல்ல. ஃபுல்லா பாருங்க, சிற்பிகளா மட்டும் தான் அதிகமா இருக்கும். அந்த மாரி ஒரு டிஃபரெண்ட்டா இருந்துச்சு. இந்த வியூவுல பாருங்களேன். பீச் வியூ ப்ளஸ் சன்செட். அந்த சன் வந்து பீச்ல ரிஃப்ளெக்ட் ஆகும்போது, நேர்ல லைவா பார்க்கும்போது வேற மாரி இருந்துச்சுங்க. இந்த பீச்ல வந்து நெறையா மலைகள், அதாவது உடைஞ்சு போன மாரி நெறையா மலைகள் இருந்துச்சு. பார்க்கவே வந்து வேற மாரி இருந்துச்சு. சும்மா நார்மலா இருக்கிற மாரி நம்ம மலைகள் அந்த மாரி இல்லாம, அங்கங்க ஒரு செதுக்கிய மலைகள் மாரி இருந்துச்சு. அது பார்க்கும்போதே கருப்பா சும்மா நல்லா இருந்துச்சு. அந்த பீச்சு ப்ளஸ் அந்த கருப்பு கற்களோட மலைகள். இதெல்லாம் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. அதுவும் இல்லாம இங்க நோ ஸ்விம்மிங். இங்க வந்து குளிக்கிறதுக்கோ, ஸ்விம் பண்றதுக்கோ இத அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒன்லி வியூஸ பார்க்குறதுக்கு மட்டும் தான். டாப் ஆங்கில இருந்து காட்டுறேன். ஸோ நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த இதில ஏறி நம்ம மேல நின்னு அந்த டாப் வியூஸ நம்ம வந்து பார்ப்போம். நீங்களும் அந்த டாப் ஆங்கிள்ல அந்த வியூஸ் எல்லாம் பாருங்க. மைண்ட் ரிலாக்ஸா, எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம, எந்த ஒரு திங்கிங்கும் இல்லாம, ஒரு பீச்ல வந்து உட்காந்து அதை சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணும்போது, அதில கிடைக்கிற ஒரு ஹேப்பினஸ் வேற மாரி இருக்குங்க. எல்லாரும் ட்ராவல் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
travel gives more happiness. இப்போ உலக மக்கள் எல்லாருக்கும் தேவையான ஒன்று பீஸ். ஸோ ஸ்டே பீஸ். இந்த ஐஸ்லாண்டில் பார்த்தீங்கன்னா 360 வியூஸ் இருக்கும். ஸோ இப்போ வந்து அடுத்த ஒரு வியூஸ்க்கு நம்ம வந்திருக்கோம். அங்கே தான் வந்து பீஸ் அந்த சிம்பிள் இருக்குது. ஸோ இன்னொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேம்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அந்த இடம் வந்து லாஸ்ட்டாக நம்ம போகலாம். அங்கே வந்து நம்ம ஸ்பீடு போட் ரைடு பண்ண போகிறோம். ஸோ அதையும் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸ்பீட் போட்டு நானும் என்னோடய பாப்பாவும் போகிறோம். அதாவது என்னோடய அக்கா பொண்ணு 2 பேரும் போகிறோம். அடல்ட்டுக்கு வந்து 500, சில்ட்ரன்ஸுக்கு வந்து 300. ஸோ வாங்க ஸ்பீடு போட்டில் ஸ்பீடாக போய் என்ஜாய் பண்ணுறோம். பாய் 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 எல்லாருக்கும் பாய். ஸ்பீட் போட்டில் நானும் என் பாப்பாவும் போயிட்டு வரோம். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸ்பீடு போட்டு ஸ்பீடாக போகணும். பயப்படாமல் இருந்துருவாளா? அடிப்பொலி. ஸ்பீட் போட்டு வேறு மாதிரி இருந்துச்சு. ஸ்பீட் போட்லேருந்து வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ இதோட சூப்பராக இருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்படி செய்.